Oppan Gangnam Style. வணக்கம் மக்களே. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து 2 புது காரை வந்து இட்டாலியில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒமோதா 5 அண்ட் ஜாய்கு 7. ஸோ ஒமோதா அப்படின்னா ஃபேஷன் அப்படின்னு அர்த்தமாமா சைனீஸில். அதே மாதிரி ஜாய்கு அப்படின்னா ஹண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜாய்கு வந்து மோரா 4x4 வெஹிக்கிள் மாதிரி இருக்குது. ஒமோதா பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். பேருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேஷனபுளாக ஸ்டைலாக தான் இருக்குது வண்டி. ஸோ பெட்ரோல் இன்ஜின் 1.6 லிட்டர் இன்ஜின் இருக்குது, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், ஃபுல் ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ். ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 27,000 சொல்கிறாங்க. ஸோ ஐ ஃபீல் இட் குட் பி a குட் சேலஞ்சர் இன் தி செக்மெண்ட் சி. எலக்ட்ரானிக்ஸ் வைஸோ இல்லை ஃபீச்சர் வைஸோ பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஜாய்க்கு வந்து இந்த டிஃபெண்டர், லேண்ட் ரோவர் இந்த மாதிரி ட்ரைவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இட் ஹாஸ் த சேம் இன்ஜின் ஆஸ் ஒமோதா. 2 வீல் டிரைவ் அண்ட் 4 வீல் டிரைவ் 2 ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. ஸோ இப்போ ரொம்ப ரைட் 33,000 அண்ட் 37,000 ப்ரைஸ் சொன்னதான் எனக்கு ஞாபகம். இன்டீரியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, வெரி நைஸ். ஹெட்ஸ்அப் டிஸ்பிளேலாம் இருக்குது. ஸோ டெஸ்ட்ல மாதிரியே பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஒரு பெரிய டேஷ்போர்டு, பிக் டச் ஸ்க்ரீன், ஒரு பெரிய ஐபேட் ப்ரோ மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. அதுக்கப்புறம் பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் வந்து செம்மையாக இருக்குங்க. ரொம்பவே பெரிய பூட் ஸ்பேஸ் அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ கீழே வந்து ஸ்டெப்னியும் கூடவே அட்டாச்சாக வருது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். வீடியோ நல்லா இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்பர் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் கமெண்ட்ஸையும் போட்டுவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது உங்கள் மகேஷ். நன்றி, வணக்கம். Okay, yeah, okay.